ஹாய் ஆல், உங்களுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கில் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். நீங்கள் இந்த ஐப்பட்டி ஸ்டிச் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அந்த பட்டியுடைய மேலே ஸ்டார்டிங் பாயிண்டில் ஒரு வி, சென்டர் பாயிண்டில் ஒரு வி அண்ட் எண்ட் பாயிண்டில் ஒரு வி ஐப்பட்டி ஸ்டிச் பண்ணிடுங்க. இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு அந்த இடத்துல டைட்டாக உங்களுக்கு நம்ம போட்டுக்கலாம். போடும்போது உங்களுக்கு கப்பும் அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களோட ஃப்ரண்ட் லூஸும் வராது. உங்களுக்கு ப்ளவுஸு ஃபிட்டிங்காக அந்த இடத்த செட் ஆகும்போது இந்த மாதிரி எரர்ஸை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு மேலே ஒரு ஐ, சென்டரில் ஒரு ஐ அண்ட் எண்டில் ஒரு ஐ பண்ணிக்கோங்க. பேலன்ஸ் ஆகி அதுக்கு மேல் பக்கம் நீங்கள் பண்ணிக்கோங்க. பட் இந்த பார்ட்டில் கண்டிப்பாக 3 ஐ நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிடுங்க. இதுபோல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வேணால் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்படுனா ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.